Hi friends, welcome to my channel. நம்ம சேனல்ல நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த டெட் பேப்பர் 2 க்கான அட்மிட் கார்டை பத்தி தான் பார்க்க போறோம். அட்மிட் கார்டு நிறைய பேருக்கு வராம இருந்துச்சு. இப்போ எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான மெசேஜ் வந்து உங்களோட மெயிலுக்கும் உங்களோட மொபைல் நம்பருக்கும் வந்திருக்கும். அதனால பாத்தீங்கன்னா இதுவரை நீங்க வராம இருக்கிறவங்க இந்த முறையை ட்ரை பண்ணுங்க. டிஆர்பி வெப்சைட்டுக்கு போங்க. ஃபர்ஸ்ட் அங்க பாருங்க ஆன்லைன்ல வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் அட்மிட் கார்டு இருக்கு. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. கிளிக் அட்மிட் கார்டுன்னு இருக்கும். கீழே ரிஜெக்ட் லிஸ்ட் இருக்கும். உங்க பேர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மேலே பாருங்க டவுன்லோட் அட்மிட் கார்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துல அக்கௌண்ட் யூசர் லாகின் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த இடத்த ஓப்பன் பண்ணுங்க. ரிஜிஸ்டர் நம்பர் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை வந்து இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணுங்க. உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை போட்டு கீழே பாஸ்வேர்ட் கொடுத்துருங்க. பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த இடத்துல டேஷ்போர்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே மேலே பாருங்க டவுன்லோட் அட்மிட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே சக்சஸ். இது மாதிரி தான் வந்து நீங்க இப்போ அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணணும். இதுவரையும் வராதவங்க இதுக்கு மேலே ட்ரை பண்ணுங்க. இன்னையிலிருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நேற்று நைட்டு 11 மணிக்கே வந்து எல்லாருக்கான மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்ல இதுல வந்து மொபைல் நம்பருக்கும் மெயிலுக்கும் வந்திருக்கு. இப்போ வந்து நான் உங்களுக்கு செக் பண்ணி உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணி காட்டிட்டேன். இதுக்கு மேலே நீங்க ஹாப்பியா டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க எக்ஸாமுக்கு தயாராகுங்க. நன்றி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. அடுத்த நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அதே போல இந்த அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ண முடியாம ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. உங்களோட அப்படி டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்துக்கு வந்து நீங்க எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரையும் பாஸ்வேர்டையும் எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமா நாங்கள் சென்ட் பண்ணுவோம். நீங்க அதை எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து எக்ஸாம் அட்டன் பண்ணி நீங்க பாஸ் பண்ணி வேலைக்கு போகலாம். இது பொதுநலம் கருதி மட்டுமே நாங்கள் இந்த வீடியோவில் பதிவு பண்றோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.